வணக்கம் அண்ட் வெல்கம் டு சரண்யா கிச்சன். இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுவும் இந்த டைமுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. இது வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி க்ளீனிங் ப்ரொசீஜரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் தூதுவளை வச்சு ரெசிபிஸ். அதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி சிசர் வச்சு தான் நீங்கள் க்ளீன் பண்ணணும். இதில் நிறைய முள் இருக்கிறதுனால அதில் கையில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா சளி இருமலுக்கு மட்டும் இல்லாமல் அதோட நமக்கு கால்சியம் சத்தும் அதிகப்படுத்துது. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா நான் ரைஸ் வச்சுட்டேன். அடுத்து வந்து ரசம் வைக்க வேண்டியது தான். இந்த கீரையெல்லாம் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு இதை வந்து தண்ணியில் போட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, மீடியமான தக்காளியாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம். ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மிளகு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதான் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்க தூதுவளை கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும். இதை நம்ம வந்து நல்லா தண்ணியில் அலசிடணும். அலசிட்டு நம்ம மிக்சியிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் அதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, கடுகு போட்டோன்னா நம்ம மிளகாய் வத்தல் போட்டுக்கலாம், கிள்ளி போட்டுக்கலாம். அது கூடவே வந்து கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்தாச்சு. இந்த 2 நிமிஷம் சும்மா வந்து நம்ம வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாஸில் 3 மடங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்க புளியை வந்து இப்போ நம்ம கரைக்க போகிறோம். இந்த மாதிரி தூதுவளை கீரையை வந்து மிக்சியிலே அரைக்கிறதுனால அதோட சாறு வந்து நல்லா இறங்கிடும். அது மட்டும் இல்லாமல் ரசம் முழுக்கும் நமக்கு வந்து தூதுவளை கீரையோட டேஸ்ட் கிடைக்கும். அதோட சத்தும் நமக்கு வந்து சேரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து இதில் சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து சிம்லே வச்சு நம்ம வந்து குக் பண்ணணும். பாருங்க, அந்த கிரீன் கலர் ஃபுல்லா பரவி ஒரு சூப்பரான வாசனையோட அருமையான ரசம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ லிட்டு போட்டு மூடி சிம்லேயே வந்து வச்சிடலாம். நம்மளோட ஆரோக்கியமான தூதுவளை ரசம் சீக்கிரமே ரெடி ஆயிடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நுரைச்சி வந்திருக்கு. இந்த டைம்லயே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது ரொம்ப கொதிக்க விட வேணாம். ஸோ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழையை வந்து போட்டு நம்ம வந்து மூடி வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், கசப்பே தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சளி இருமல் இருந்ததுன்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து சரியாகிறதுக்கு இந்த தூதுவளை ரசம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிளான ஒரு வறுவல் பண்ணிடலாம். வெண்டைக்காய் வறுவல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காவை ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன சேஞ்ச் தான் நம்ம பண்ண போகிறோம், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி சேர்த்து வச்சு ஒரே டைமில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெண்டைக்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது வறுவலுக்கு ரெடி பண்ணிடலாம்.
வெண்டைக்காய் கட் பண்ணும்போது நீங்கள் கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். சில காய் முத்தலாக இருந்ததுன்னா அதை போட்டுருங்க. சில காய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், அதெல்லாம் தனியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நான் கட் பண்ண பாத்திரத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து வந்து இதில் ரொம்ப முக்கியமானது, இந்த மாதிரி வந்து தயிரை வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே மாதிரி அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வெண்டைக்காய் வறுவல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அதை மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கடாய் சூடானதும் அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து கடுகு இதெல்லாம் சேர்க்க போகிறோம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் பண்ண போகிறேன், ஏன்னா என் பையனுக்கு வந்து காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டான். ஸோ வந்து இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த இரும்பு பாத்திரத்தில் பண்ணாலே வந்து வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பராக வரும். அதுவும் இந்த மாதிரி தயிர் ஊற்றி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இரும்பு சட்டியில் வந்து வறுத்தோம்னா சட்டுன்னு வறுத்தரலாம். லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்மளோட வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தயிர் ஊற்றி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதோட சுவையும் அதோட மனமும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு லஞ்ச் வந்து தூதுவளை ரசம் வெண்டைக்காய் பொரியலோட முடியுது. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து ஈவினிங் ரொட்டீன். ஈவினிங்க்கு வந்து நான் இன்னைக்கு ஹெல்த்தியான சூப் பண்ண போகிறேன். ப்ரொக்கோலியை வச்சு ப்ரொக்கோலி சூப், ப்ரொக்கோலி பாதாம் வச்சு ஒரு சூப் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ப்ரொக்கோலியை வச்சு ஒரு குருமா பண்ணியிருந்தேன், அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு பேன்ல மெல்ட் ஆயிடுச்சு, பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து ப்ரொக்கோலி எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். எப்படினாலும் அரைக்க தான் போகிறோம், அதனால நான் அப்படியே போடுறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு லிட்டு போட்டு நம்ம மூடிடலாம். ப்ரொக்கோலி வந்து ரொம்ப ஃபுல்லாக வேகணும்லாம் இல்லை, லைட்டாக பிளான்ச் ஆனால் கூட போதும். ஸோ நம்ம ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு அப்பப்போ திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரொக்கோலி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினோன்னே மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம ப்ரொக்கோலி எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டாச்சு. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற பாதாமை தோல் நீக்கிட்டு நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அது கூடவே கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ப்ரொக்கோலி வந்து அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு பால். இது வந்து நல்லா க்ரீமியான டெக்ஸ்சர் கொடுக்கும் நம்ம பால் ஆட் பண்ணுறதுனால. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு வந்து வாயில் திப்பி திப்பியாக வர்றது வந்து பிடிக்கலைன்னா நீங்கள் தாராளமாக ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து ப்ரொக்கோலி சூப் ரெடி பண்ணலாம். அது கிளியராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டெக்ஸ்சரோடு இருக்கும். ஸோ நம்மளோட சூப்பரான பாதாம் ப்ரொக்கோலி சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடலாம். இப்போ உங்களோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொங்கி வருது பாருங்கள். சூப்பராக நல்லா க்ரீமியாக ரிச்சாக இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரொக்கோலி சூப்போட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அதோட சுவையினால் உங்களுக்கு பழக தான் அந்த ப்ரொக்கோலி சூப்போட டேஸ்ட் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ப்ரொக்கோலி சூப். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நான் என்னோட போன ப்ரொக்கோலி குருமா வீடியோலேயே நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சமாக பட்டர் சேர்த்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுவும் இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு சரண்யா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நன்றி.